வணக்கம் டீச்சர். உங்க அண்ணன் என்ன சோகமா இருக்கா? டீச்சர் எங்க அண்ணன் ஒரு தப்பு பண்ணிட்டான். என்னது? அதனால எங்க வீட்டுல ஒரு எறும்பு சேர்த்து போச்சு. அதனாலதான் சோகமா இருக்கிறேன். எறும்பு சாகுற அளவுக்கு அது அப்படி என்ன பண்ணி தொலைஞ்ச? டீச்சர் அன்னைக்கு வந்து நீங்க என் காதல் என்ன டீச்சர் சொன்னீங்க? என்ன சொன்னேன்? பச்சை குழந்தை நினைப்பேன். பால் புட்டி அது சூப்பி குடிக்கிற எங்க அம்மா ஒத்துக்கிடுச்சு. டீச்சர் நீங்க அன்னைக்கு என் காதல வந்து என்ன சொன்னீங்க? என்ன சொன்னேன் ஞாபகம் இல்லடா. இது கூட ஞாபகம் இல்லையா? ஏங்க டீச்சர் சனியாவது எப்படின்னு நான் கேட்டேன். அதனால தான் நீங்க என்ன சொன்னீங்களோ நான் எங்க வீட்டை எறும்பு மாட்டுக்கிட்டு போய் செஞ்சேன் டீச்சர். அது செத்து போச்சுங்க டீச்சர். டீச்சர் இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா நேத்து தான் அந்த எருமை கண்ணு போடுச்சு. கண்ணு போடுறதுக்குள்ள செத்த போடுறதுக்குள்ள செனாக்கிறன்ட்டு பூந்தாந்திலேருந்து வாங்கிட்டு வந்த 10,000 ரூபாய் பாய் போல கொண்டுட்டேன். அதனால தான் இன்னும் வேறு பிறந்துக்கிட்டு இருக்கிறான். எங்கள் அப்பா சாணியில் அடின்னு அடிச்சு கொய்யால இந்த பக்கமே வரான்னு முடிக்கிட்டா. அட பாவி ஒரு மனுஷகிட்ட பண்ணதை போய் எருமட்ட பண்ணிருக்கிய எருமாட்டு பயல. அது உட்கார சுடுண்டா. டீச்சர் நீங்க உட்கார வச்சு சுட்டாலும் சரி நீ படுக்க வச்சு சுட்டாலும் சரி எங்களை வந்து காப்பாத்தது நீங்க தான். எங்க அப்பா வருவான் நீ தான் காப்பாத்தணும். செம்பிளியோடு போயிடுச்சு. அந்த பசங்க 2 பேரும் எங்க போயிட்டானுங்க? என்ன பிரச்சனைங்க நான் கேக்குறேன். எந்த பண்ணி முண்ட சொல்லி கொடுத்தோ தெரியல. பாருங்க சொல்லி கொடுத்தவங்களை இப்படி கெட்ட இடத்துல திட்டக்கூடாது. 10,000 இறங்கி கொண்டு போங்க டீச்சர். யப்பா டேய் இங்க தான் இருக்கீங்களா? யப்பா நான் அப்பவே சொன்னேன் அண்ணன் கிட்ட. அண்ணா ஆடு பக்கத்தில் இருக்கு. ஆடு அண்ணா 1000தோட போகுதுடா அப்படின்னு சொன்னான். இவன் கேட்கல. நீ வேணா ஆட்டை பாடுன்னா எனக்கு ரோசம் வந்துருச்சு. ரோசம் வந்து நீ என்னடா பண்ண? அவன் எறும்புகிட்ட என்ன பண்ண நான் ஆட்டுக்கிட்ட அதான் பண்ணேன். ஆடு என்னடா ஆச்சு? ஆடு செச்சு போச்சு. கவலைப்படாதீங்க போ. அதையும் வித்துட்டேன் 500 ரூபாய்க்கு கறி கடைக்கு. டீச்சர் இவனுங்களால வீட்டுல ஒரு ஆடு மாடு வளர்க்க முடியலைங்க டீச்சர். இவனுங்களை இப்பவே டீச்சர் டீச்சர் ஏங்க டீச்சர் இவர் எப்ப பார்த்தாலும் எருமாட்டு பசங்கன்னு சொல்றார். ஓங்க அடிக்கடி என்னை திட்டிக்கிட்டே இருக்கிறான். அதனால வந்தா நான் டீச்சர் நான் எறும்புகிட்ட போனேன். நான் இருக்கிற கோவத்துக்கு இந்த மாதிரி பேசுறீங்க. அட நீ கம்னத்துல நிறுத்தி போறப்ப கையால ஒடிச்சு விடுவாமா? டீச்சர் மீதி இருக்கிற எருமாடு வேணுமோ வேண்டாம்? டீச்சர் நீங்களே சொல்லுங்க டீச்சர். மனுஷன்ல பாதி மிருகத்துல பாதி எனக்கு பிள்ளைய வந்து போறதுருக்கேன் டீச்சர். என்னால தான் ஆக முடியல. ஆனா எந்த முண்டம் பண்ணி முண்டம் சொல்லி கொடுத்தா தெரியல. இது கேப்பா நீ இப்படி வந்து உட்கார வச்சு ஒப்பேரி வர்ற. இன்னொரு வாட்டி முண்டை திட்டுனீங்க அப்புறம் எனக்கு கெட்ட வார்த்தை வாயில வந்துரும். அட என்னங்க உங்களுக்கு கெட்ட கோவம் வரும் எனக்கு நல்ல கோவமே வந்துருச்சு. இங்க பாருங்க இருங்க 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 கவலைப்படாதீங்க. உங்க 2 பசங்களும்
ஆடு பக்கமும் எருமாடு பக்கம் போகாத மாதிரி நான் பாத்துக்கிறேன். ஏன் கட்டுத்தாரில் நீங்க போய் இருந்து போறீங்களா? டீச்சர் ஏங்க டீச்சர், எங்க அப்பா சொல்ற மாதிரி எருமை வேண்டாம் ஆடும் வேண்டாம், உங்களே பார்த்துக்கங்க. ஐயோ அம்மா, ஆடு எருமை செத்து போச்சு. குச்சி எடுத்து கையில வைங்க, எதுக்கு ஒரு பாதுகாப்பா இருக்கு. எனக்கு எந்த நிலைமையோ அப்பா மகாராஜா. டேய் இன்னும் அகராதி அடங்க. டீச்சர் நீ இந்த பக்கம் வா. டீச்சர் நீ ரொம்ப செல்லம் கொடுத்து கெடுத்து வச்சிருக்க. ஏண்டா எருமை ஏண்டா எருமை பண்ணானா அந்த ஆடு பாவம் குட்டி, அது கெடா குட்டியை கொண்டிருக்க. அவசரத்துல யாரு என்னன்னு பார்த்து பிச்சு புடுறா பிச்சு ராஸ்கல். டீச்சர் எங்க அப்பா வேற பிச்சு போடும் பிச்சுங்கிறாரு, இவர் பிச்சு விட்டாருன்னா பாம்பே ஹெட்லைட் தான் போகணும். பாரு டீச்சர் அகராதி போக பாரு டீச்சர். முட்டை வரம் பத்தியா? எனக்கு உங்க 2 பேத்துக்கு பாடம் கிடையாதுடா. ஏங்க டீச்சர் டீச்சர் ஏங்க டீச்சர், பாடம் இல்லையா இல்ல பாடம் நடத்த கொடுக்கறதுக்கு உங்களுக்கு வந்து தகுதி இல்லையா இல்ல மறந்து போச்சா? ஓவரா பேசுற. என்ன விஷயம் கேக்குறேன். டேய் பாடம் எனக்கு கூட மறந்து போல. என் தலையில இருந்து பாத வரைக்கும் ஒரே வலியா இருக்குடா, கொஞ்சம் நீவி விட்டா பரவாயில்ல. டீச்சர் இது மாதிரி வேலை சொல்லணும்னு நான் எத்தனை நாளா ஏங்கி கிடந்து தெரியுமா டீச்சர்? இருந்திருக்க டீச்சர் நாங்க நீ விடுறோம் டீச்சர், பால் கொடுங்க. என்ன இத்தனை மணி பால் கேட்டா நான் எப்படி தருவேன்? தனியாவா தரேன்? இப்பயே வேணும் எனக்கு குடிக்கணும். ஏய் தம்பி அழகு, இங்க வாடா. புடிச்சிட்டே போறேன், நீ பின்னாடியே புடிச்சிட்டு வா. அதெல்லாம் முடியாது. நான் உனக்கு தும்பி சின்ன பையன், நான் தான் முதல்ல பிடிப்பேன், நீ எனக்கு பின்னாடியே பிடிச்சிருவாடா. டேய் அழகு, நான் சொல்றத கேளு. எனக்கு கோவம் வந்தா என்ன பண்றதுன்னு எனக்கே தெரியாது. இந்த விஷயத்துல மேசனாகிறே சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். டேய் என்கிட்ட மோதாத, நான் ஒரு பாயும் புலி. இந்த மேரட்லுக்கெல்லாம் பயப்பட மாட்டேன். இந்த மாணிக் பாஷா. டேய் ஏண்டா எகுத்தாடா பேசுறேன் அடிச்சிட்டியா டீச்சரை? ஏன் முன்னாடி அடிச்சிட்டியா? டீச்சரை முன்னாடி என்ன அடிச்சிட்டீங்களா? இப்போ பாரு ஒன்று. நீ கம்முன்னு இருங்க. இந்த எறும்பு கிட்ட போனவன் நான் என்னன்னு பார்த்துக்கிறேன். டீச்சர் ஏய் அறிவு பாவுல உன் தம்பி. டீச்சர் நீங்க கம்முனரு. இந்த ஆட்டுக்கிட்ட போனவன் அழகனை வந்து நான் என்ன ஒரு செய்தின்னு கேட்டுறேன். டீச்சர் கொஞ்சம் தள்ளுங்க, இடிச்சிருவேன் அப்புறம் டிங்கன்னு மாடி. டேய் சொன்னா கேளுங்கடா, ஒரு அண்ணன் தம்பி மாதிரியா இருக்கீங்க. டேய் 2 பேரும் அடிச்சுக்காதீங்கடா. உங்க 2 பேத்துக்கும் நான் சரி பாங்க பிரிச்சு தரேன், சரியா? சரிங்க டீச்சர். பாரு, ஒரு கையை நீ பிடிச்சுக்கோ. பிடிச்சிக்கிட்டேன். இருடா. சரிக்கா. இன்னொரு கை இவன் பிடிச்சுக்கிட்டோம். ஒரு காலை நீ பிடிச்சுக்கோ, இன்னொரு காலை நீ பிடிச்சுக்கோ. சரியா பச்சா? சரிங்க டீச்சர். 2 இருக்குது ஆளுக்கு ஒண்ணா பிடிச்சுக்கிறோம். 1 இருக்கிறது யாரு டீச்சர்? வெரி குட் பொசிஷன். டேய் அந்த சீட்டு குளிக்க போட்டு யாருக்கு முடிவு பண்ணிக்கலாம்? இப்ப மூடி புடிங்கடா முட்டா பசங்களா. இதுக்கெல்லாம் குளு பண்றாங்க. நல்லா அழுத்தி விடணும். சேவலம் போடுறாங்க தாங்கட்டும். ఇక్కడ பாருங்க. டீச்சர் நல்லா இருந்தா இல்லையா? டீச்சர் நான் பிடிச்சது எப்படி இருக்குது? நான் பிடிச்சது எவ்வளவு சூப்பரா இருந்துச்சு. நான் பிடிச்சது எப்படி இருக்குது? இன்னும் 10 பேர் வரட்டும், அவங்களாம் பிடிக்கிட்டோம், அதுக்கப்புறம் சொல்றேன். அத்தனை பேர் வந்து அப்ப என்ன இருக்கு?
என்ன தாங்க நான் உன் வேலை ஓடுறது உங்காயிரும். டீச்சர். வேலை பார்த்து போ. சரி டீச்சர் நீங்க நீங்க நாங்க போங்க. அது தெரியுதுங்க டீச்சர். எப்படி சொல்றதுன்னா கொஞ்சம் கூச்சமா இருக்கு டீச்சர். எனக்கு வெக்கமா ஏங்க டீச்சர் சீலைக்கு மேல பிடிச்சா வலி தெரியாது. சீலை சீல சொல்லுங்கண்ணா வெக்கப்படாதீங்க. அப்பறம் தெரியல தெரிஞ்சு போச்சு. எங்க அதுக்கு மேல அண்ணன் பிடிச்சா நல்லா இருக்குன்னு சொல்றாங்க டீச்சர். எங்க அண்ணன் என்ன சொல்றாருன்னா இப்படியே பிடிச்சான்னா துணிக்கு தான் கஷ்டம். டபுக்கான இதெல்லாம் அம்மா அதுக்கு டான்ஸ் போட்டுக்கலாம். அந்த வாரத்துல கூட அதுக்கு டான்ஸ் பண்ணிட்டு டேய் நீ முடி வெளிய போடா. டேய் நீ வெளிய போ. ஏய் நீ வெளிய போ. நான் சொல்றேன். நான் நீ வந்து என் உயிரை வாங்குறதுக்கு இதுக்கெல்லாம் படிக்கலன்னு யார் அழுதா? வெள்ளையா இருக்கிற டீச்சரை நம்ப கூடாது. டேய் என்ன வேலையை பார்த்துட்டு போடா. போலாம். ஆமா அண்ணன் மணி ஆட்டுறாரு நீ போய் பூஜை பண்ணு. போயிட்டு வரேன்.